திமுகவிடம் சிபிஎம் கூடுதல் தொகுதிகள் கேட்பது ஏன் என கே பாலகிருஷ்ணன் விளக்கமளித்திருக்கிறார். அதிக எம்எல்ஏக்கள் இருந்தால் மக்கள் பிரச்சினைகளை பேச முடியும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சட்டமன்றத்தில் 2 சிபிஎம் எம்எல்ஏக்கள் மட்டுமே இருப்பதால் குறைந்த நேரமே கிடைக்கிறது என்றும், அதிக எம்எல்ஏக்கள் இருந்தால்தான் மக்கள் பிரச்சினைகளை சட்டமன்றத்தில் பேச முடியும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம். திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு கூட்டணி அமைத்து பேச்சுவார்த்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் எங்களுக்கு அதிகமான இடங்களை வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதிகமான எம்எல்ஏக்கள் வேணும், எங்களுக்கு ஏதோ பதவி ஆசை பிடிச்சிருக்கு போல் இருக்கு என்னெல்லாம் கேட்கிறார்கள். அருமை நண்பர்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் அதிக இடங்களை கேட்பது அதிகமானவர்கள் நாங்கள் பதவிக்கு வர வேண்டும் என்கிற ஆசையினால் அல்ல. அதிகமான எங்கள் தோழர்கள் எம்எல்ஏக்களாக வேண்டும் என்பது மட்டுமல்ல, அதிகமான எண்ணிக்கையிலே நாங்கள் சட்டமன்றத்துக்கு சென்றால்தான் மக்களுடைய அனைத்து பகுதி மக்களுடைய பிரச்சனைகளை அழுத்தமாக சட்டமன்றத்திலே வாதாடுவதற்கு அந்த அதிக எண்ணிக்கை வேண்டும் என்று கேட்கிறோமே தவிர வேற என்ன நோக்கம் இருக்கிறது? இன்றைக்கு சட்டமன்றத்திலே எங்களுடைய 2 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். தோழர் மாலியும் சின்னதுரையும் இருக்கிறார்கள். இந்த 2 உறுப்பினர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி மக்களுடைய உறுப்பினர்களை பேச முடியும். சட்டமன்றத்திலே நேரம் எப்படி ஒதுக்கப்படுகிறது என்று சொன்னால், 25 உறுப்பினர்கள் இருந்தால் அவர்களுக்கு கூடுதலான நேரம், 2 உறுப்பினர்களாக இருந்தால் மிக குறைந்த நேரம். 2 உறுப்பினர் இருந்த காரணத்தினாலே மிக குறைவான நேரத்தை தான் சட்டமன்றத்திலே எங்களுக்கு பேசுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. நாங்கள் ஒரு 10 பேர் சட்டமன்றத்திலே இருந்தால் எங்களுக்கு அதிக நேரம் கிடைக்கும், அதிகமான மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும் என்கிற காரணத்தினால்தான் அதிக எண்ணிக்கையிலே எங்களுக்கு இடம் வேண்டும் என்று கேட்கிறோம். திமுகவிடம் சிபிஎம் கூடுதல் தொகுதிகள் கேட்பது ஏன் என கே பாலகிருஷ்ணன் விளக்கமளித்ததை பார்த்தோம்.